Hi guys, welcome to our channel. நான் V3 by Kamal. So first vlog நம்ம trip to Munnar போனது வந்து first vlog சின்ன குட்டியா vlog போட்டுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து to be continued னு லாஸ்ட்டாக போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஏன் போடலன்னா ஃபோன் வந்து மழையில் நனைஞ்சிச்சுலங்க. ஸோ அந்த நான் நனைஞ்சதில் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனில் தான் நான் வந்து ஹெட்செட் போட்டு மைக் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்தனால ஃபுல்லாக மதர் போர்டு எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சுத்தமாக சரியே பண்ண முடியல. அது சரி பண்ணாலும் வேஸ்ட்டு, எல்லாமே ஸ்டோரேஜில் அதில் இருக்கிறது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்கிறனால எதுவுமே பண்ண முடியலங்க என்னால். ஸோ அதனால் இந்த விலாக் வந்து ஃபோனில் எடுத்தது மட்டும் நான் ஒரு சின்ன விலாகாக ஒரு 10 minutes 12 minutes கிட்டே எடிட் பண்ணியிருக்கேன் ஏதோ. ஸோ அது மட்டும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அண்ட் தென் ரொம்ப எல்லாருக்கும் நன்றி. எதுக்காகனா நான் சேனல் ஆரம்பித்து சேனல் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ போட்டு இப்போது ஒரு 1 month 2 months கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே எனக்கு வந்து 1K கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொடுத்துட்டீங்க. ஸோ அதுக்காக தான் ரொம்ப நன்றி. இவ்வளோ ஷார்ட் டைமில் எனக்கு 1K கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரியே உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. ஓகேங்க, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானே அதே மாதிரியே ஹாலில் போட்டு வீடியோ போய் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ எங்கே இருக்குன்னா ஃபால்ஸ் போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் செம்மையாக இருந்துச்சுங்க. அப்படியே பாருங்கள், இந்த வியூலாம் சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதான் இங்கே நின்று ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலி பண்ணலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே நம்ம லூசி அழகாக பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், இந்த சைட்லேருந்து செம்மையாக இருக்கும் பாருங்கள் வியூ, சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் எடுத்தோம். காட்டுறேன் பாருங்க, இப்போ தெரியுதா நம்ம லூசி ஹீரோ எல்லாத்தோட மொத்தம் பார்த்துக்க முடியும். செம்ம இதுவாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ சரியான பிரச்சனை, வேற லெவலில் இருக்குது இந்த இடம்லாம். என்னடா போடு போ. ஆமாடா, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அந்த கீழே இருந்தாலும் நம்ம வந்தோம். இப்போ அந்த ரோடெலாம் வேற லெவலில் இருக்குது. போனேன் என்னடா சரியா மழை பெய்யுதுங்க. வருங்க, சரியா ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிடுச்சுங்க. சரியான மழைங்க, ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, மழை பெய்யுது அப்படியே சுட்டோ ட்ரப்பாக விழுவுது பாருங்க. வைக்கிறேங்க, கொடுங்க. பவுச்சை கழட்ட முடியாதுங்க. ஆமாங்க, பாருங்க பயங்கரமா இருக்கு. நீ வேகமா சாரெல்லாம் அடிச்சுட்டே இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதா தெரியல, வீட்டில் காட்டுறேன். இப்போது இந்த ரோடு சொன்னல, இந்த ரோடு ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் ரோடு. இந்த ஒரு கார் போகிற அளவுக்கு தான் வழியே. இதில் தான் போயிட்டுருக்கோம். இதில் தான் ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. செம்மையாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க, ஆக்சுவலாக நம்ம ஃபைனலாக வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. ஒரு ஆளுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 rupees சார்ஜஸ் பண்ணாங்க. என்னடா கொடு, இந்த இது நான் எடுத்து தரேன், நீ முடிச்சுக்குது. இந்த சரி, நான் வீடியோ எடுக்கணும், இது நான் அப்படியே வாயில போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 50 rupees சார்ஜஸ் பண்ணாங்க. ஒருத்து தாங்க, நல்லா தாங்க இருக்குது. இருங்க நான் மேலே போய் காட்டுறேன். இங்கே வருங்க, சின்ன வாட்டர் ஃபால்ஸ் தான் போல். நல்லா இருக்கு ஆக்சுவலாக, பரவாயில்ல, வந்ததுக்கு ஒருத்து. பா அங்கே வருங்க மேலே, சரியாக இருக்குங்க. செம்மையாக பிரச்சனை இல்லைப்பா, பெருசு தான்ப்பா. இங்கே பாருங்கப்பா, முரட்டு
இங்கே பாருங்க வாட்டர் வால்ஸ் காமிக்கிறேன். பயங்கரமாக இருக்குப்பா. ஏன்னா கத்திக்கிட்டே இருக்கான். சரியான வாட்டர் ஃபால்ஸ். இருங்க நாங்கள் அங்கே போகலாம். இங்கே பாருங்க சரியான வாட்டர் ஃபால்ஸு பயங்கரமாக இருக்குது. சரியாக இருக்குது. வேற லெவலில் இருக்குது. பார்த்துக்கோங்க. சரிடா. இந்த வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் பாருங்களேன். வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே பாருங்கள். ஃபுல்லாக இங்கேருந்து நான் காமிக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக கீழே வரைக்கும் நல்லா விழுந்துருப்படா. நான் நீரே நின்றாயோ. பாருங்க செமையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாத்வே மாதிரி இருக்குது. இருங்க நடந்து போய் காட்டுறேன். ஜில்லு ஜில்லுன்னு இருக்குங்க. செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க தண்ணி. இங்கே பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது பாருங்களேன். எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. பசாம்பட்டி இங்கேருந்து பாருங்க செம்ம வியூ இருக்குல்ல. ஜாலி. மேலே ஃபுல்லாக விஸ்ட் இருந்துச்சுடா. சரியான விஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக இங்கே சின்ன ஏணி மாதிரி இருந்துச்சுங்க. சரியா இதுமாரி ஏறி மேலே போவோம். இங்கே என்னடா சின்னதாக ஃபால்ஸ் வருதா? சரிங்க இப்போ பாருங்க. இப்போ வியூவை பார்ப்போமா? சரியான வியூவில் பயங்கரமாக இருக்கு. சூப்பராக இருக்கு. அங்கே அந்த இடத்துலேருந்து இங்கே வந்துட்டோங்க. சரியாக இருக்கு. இங்கே பாருங்கள் இந்த மிஸ்ட்டு தான். இங்கே பாருங்கள் ஜூமிங்கில் காட்டுறேன். நான் வந்துட்டா சரியான வியூ. வேறு லெவலில் பயங்கரமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா லெவலில் இருக்கு. ஏன்னா ஆச்சு ஏதோ விளாண்டுட்டு இருக்கான் தம்பி. அது என்னடா சும்மாவா? மீன் பிடிக்கிறது இல்லையா? என்னடா அது தம்பி? தம்பி எங்க தூக்கு தம்பி, தூக்குறா. அது காட்டு. அது என்னது? ஓ மூடியா? பேட்டரிடா அந்த இது இருக்கும்ல. ஓ சரி சரி சரி. அதை வச்சு தம்பி ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கான். ஆமாம். உனக்கு என்னடா? இரு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்னல அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த வரைக்கும் வந்தாச்சு. சரியாக இருக்குங்க. வியூ தான் வேறு லெவலு. இங்கேயும் சூப்பராக இருந்துச்சு வியூ. ஸோ இந்த ஃபால்ஸ்லாம் முடிச்சுட்டு அடுத்து வியூ பாயிண்ட் போகலான்னு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு இங்கே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கேயும் கிளம்பிட்டு அவங்க கண்டினியூ பண்ணுறேன். அட்லாஸ்ட் ஃபால்ஸை ஃபுல்லாக குளித்து முடிச்சு இப்போ தாங்க அவுட்ரு வெளியே வந்தாச்சுங்க. ஃபால்ஸ்லேருந்து வெளியே. ஓகேங்க அடுத்தது வியூ பாயிண்ட் போயிடலான் இருக்கோம். நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். தள்ளுவண்டி இருக்குல்ல, தள்ளுவண்டியிலலாம் எவ்வளோடா சிக்கன் பிரியாணி? 130 தாங்க. அழகாக வாங்கி வண்டியிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒருத்து சிக்கன் பீஸோடு சூப்பராக கொடுத்துட்டாங்க அந்த அக்கா. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.